friends, welcome to Paru's World. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் டக்குன்னு பார்க்க முடியும். ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளிக்கிழங்கு பியூரி. சரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில் சரி மரவள்ளிக்கிழங்கு நம்ம செஞ்சுட்டு பேபிக்கு வந்து பியூரியாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒன்றாவே செஞ்சிட்ருக்கோம். சரி, ஃபஸ்ட்டு சால்ட்டு போடவே இல்லை. சரி, கொஞ்சம் லைட்டாக வெந்த பிறகு அம்மா சால்ட்டு போடுறான்னு சொன்னனால சரி அவனுக்கு நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தனியாக பாயில் பண்ணுறதுக்கு வேண்டி எடுத்துகிட்ருக்கேன். இந்த மரவள்ளிக்கிழங்கு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா சீசன்லேயே நமக்கு கிடைக்கும் ஈஸியாக. அது இல்லாமல் இதில் நிறையா ஃபைபர் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து நல்லா டைஜஷன் ஆகும். இது கொடுக்கறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்காது. அது இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா நிறைய அயன், கால்சியம், விட்டமின் அதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு ஏஜ் ஆனால் கூட நமக்கு போனில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இதனால் ஒரு போனுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்து கிடைக்கும். நம்ம கூட அடிக்கடி வந்துட்டு இதை வந்து நம்ம ஃபுட்டில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் நமக்கு வயசான பிறகு நமக்கு கால் வலி அது மாதிரி எதுவும் வராமல் நம்ம வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போர்க்காலங்களில் எந்த ஒரு உணவும் கிடைக்காதாம்மா. அப்போ பார்த்தீங்கன்னா இது கூட சாப்பிட்டு நிறையா பேர் உயிர் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 40 இயர்ஸை தாண்டினாலே நமக்கெல்லாம் கால் வலி வந்துடும். ஆனால் நான் ஒரு சில தாத்தா பாட்டிங்களுக்கும் இன்னும் கால் வலி வராமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். குழந்தைங்க கொஞ்சம் நல்லா வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வந்து அடிக்கடி வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டு கொடுக்கலாம். ஒரு 6 மந்த்துங்கிறனால பியூரியாட்ட மேக் பண்ணி கொடுக்கலாம். இல்லை 1 இயர் கிட்ட ஆச்சுன்னா நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் அப்படியே மஸ்டே பார்த்தேன். சரி, நம்ம மஸ்டே கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் ஜாருக்கு மாற்றிட்டு பியூரியாக மேக் பண்ணி கொடுக்க போகிறேன். அவ்வளோதாங்க, நம்ம டாப்பியோக்கா பியூரி ரெடி ஆகிடுச்சு. அதாவது மரவள்ளிக்கிழங்கு பியூரி ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே குழந்தை கொண்டு போய் ஃபீட் பண்ணலாம். என் பேபி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நியூ ஃபுட்டுங்கிறனால கொஞ்சம் ரியாக்ட் பண்ணால் அப்புறம் அவனை சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இதை பற்றின இன்னும் சில பெனிஃபிட்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், படித்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.